பேர பிள்ளைகள் பாட்டு பாடுவார்கள். அன்பரும் சித்தன செய்து காத்திருப்பேன்.
அவரை சார்ந்து நான் என்றும் ஜீவிப்பேன். இயேசு ராஜா எந்தனது ஆத்மநேசரே, அவரை சார்ந்து நான் என்றும் ஜீவிப்பேன். எங்கள் உள்ளத்தில் துக்கம் தீர்ப்பவர் கர்த்தரிலே என்று நான் களி கூறுவேன். எங்கள் உள்ளத்தில் துக்கம் தீர்ப்பவர் கர்த்தரிலே என்று நான் களி கூறுவேன். எங்கள் உள்ளத்தில் துக்கம் தீர்ப்பவர் கர்த்தரிலே என்று நான் களி கூறுவேன். ஆண்டவருக்கு சோதரம் ஆலோசனையை ஒரு கொஞ்ச நேரம் மாத்திரம் பொறுமையாய் கேட்கும்படி உங்களை தயவாய் வேண்டிக் கொள்கிறேன். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள். அவருடைய கிரியைகள் அவர்களுடைய கூட போம். ஆவியானவரும் ஆம் என்று திருவளம் பற்றுகிறார் என்று சொல்லிட்டு ஆண்டவருக்கு சோத்திரம். இந்த தீர்க்க தரிசனம் பரிசுத்த யோவான் அவருடைய தரிசனத்திலே ஆண்டவர் எழுதும்படியாக, சபைக்கு சொல்லும்படியாக அவர்கள் கொடுத்த, ஆண்டவருக்குள்ளே ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் பிள்ளைகளாக ஜீவிக்கிறவர்கள், இயேசுவின் பிள்ளைகளாக ஜீவிக்கிறவர்கள், அவர்களுடைய மரணம் பூமியிலே முடிவதில்லை. அதற்கு ஒரு பிரதிபலன் உண்டென்றும் அந்த மரணம் ஒரு ஆசீர்வாதமானது என்பதையும், மரணத்திலே நம்பிக்கையை இழக்க தேவையில்லை என்பதையும் அந்த பரிசுத்த யோவானுக்கு ஆண்டவர் சொன்னார். அதை அவர் இங்கே எழுதி வைத்திருக்கிறார். அது முதல் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றது. அப்படினால் நாம் விசுவாசிக்கிறோம், நம்புகிறோம். இந்த தாயார் கர்த்தருக்குள் மரித்து அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டு இளைப்பாறுவார்கள். கர்த்தருக்குள் மரித்து ஆண்டவர் சமூகத்தில் இளைப்பாறு சென்றிருக்கிறார்கள். அதை நாம் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தின் நிமித்தமே நாங்கள் கூடியிருக்கிறோம். நாங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறோம். அது நிமித்தமாகத்தான். ஏனென்றால் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று சொல்லுவது, தேவனுக்குள்ளாக வாழ்கிற வாழ்க்கை என்பது முடிவை குறித்து சொல்லப்படுறது எல்லாம் அல்லடா கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஒரு முதுகெலும்பாக, ஒரு மோட்சத்துக்கு போவதற்காக வாழ்கிற வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. எங்கள் எல்லாருக்கும் பொதுவாக ஒன்று தெரியும், ஒரு மனுஷனும் 100 வருஷமோ 200 வருஷமோ 500 1000 வருஷமோ ஜீவிப்பதில்லை. கொஞ்ச காலங்கள் கொடுக்கப்படுகிறது. இது தற்காலிகமான வாழ்க்கை என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த தாயார் ஜீவித்தார்கள், முடித்து விட்டார்கள். இன்று தாயார் முடித்து விட்டார்கள். இந்த நிமிஷத்திலிருந்து எந்த கணப்பொழுதிலும் நாங்களும் முடிக்கலாம். நாங்கள் முடிக்கிற நேரம் எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்க வேணும். எந்த ஆத்மா சரீரத்துக்குள்ள இருந்து ஆத்மா வெளியே புறப்பட்டால் அது மோட்சத்துக்கு போகுமா, பரலோகத்துக்கு போகுமா, என்னை படைத்த தேவனை சந்திக்குமா, மோட்சத்தில் நான் நிற்பேனா? அந்த நம்பிக்கையை அடைந்து கொள்ளுவதும், அந்த நம்பிக்கையிலே நிலை பெறுவதும், அந்த நம்பிக்கையில வளர்வதும் பூர்ணப்படுவதும் தான் கிறிஸ்தவ வாழ்க்கையா இருக்கிறது. வேதத்திலே சொல்லப்பட்ட பரிசுத்தவான்கள், தேவ மனுஷராய் ஜீவித்தவர்கள், அவர்களுடைய முடிவை பற்றி அவர்களுக்கு சொல்லப்பட்டது. இங்கே தானியல் என்ற தேவ மனுஷனுடைய முடிவை பற்றி அவருக்கு தேவதூதனால் சொல்லப்பட்டது. தானியல் 12ஆம் அதிகாரம் கடைசி வசனம், நீயோ என்றால் முடிவு மட்டும் போயிரு, இளைப்பாறை கொண்டு இருந்து நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீரத்துக்கு நீ இழந்திருப்பாய். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையின் நம்பிக்கை என்னவென்றால், இப்பொழுது இந்த தாயார் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். அப்படினால்தான் வேதம் கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் என்றப்பட்டது. நீயோ முடிவு மட்டும் போய் இளைப்பாறை கொண்டிரு, உன் நாட்களின் முடிவில் உன் சுதந்திர வீதத்துக்கு நீ இழந்திருப்பாய். அந்த மகள் சாட்சி சொன்னார்கள், எப்படியாவது நித்திய வாசஸ்தலத்துக்கு என்னுடைய தாயார் போக வேண்டும், இதுதான் எங்களுடைய வாஞ்சை என்று.
அதுபோல கிறிஸ்தவருடைய நம்பிக்கை வாங்கி என்னவென்றால், இந்த பூமியில் இந்த தற்காலிக வாழ்க்கை முடிந்தவுடன் நாம் நிச்சயத்துக்கு எங்கட சொல்வது உங்கள் ஆத்மாக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். வருத்தப்பட்டு பாரசுமக்கள் என்னிடத்தில் வாருங்கள், என் நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், என் பாரத்தை சுமந்து கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். எங்களுக்கு தெரியும், ஆதியிலே மனுஷர் படைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டது, பூமியிலே வைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அந்த பிரமாணம் என்னவென்றால், அவர்கள் ஆகாரம் புசித்து அவர்கள் சங்கத்தில் வளர்வது போல தங்கள் ஆத்மாவிலும் ஒரு பக்தியுள்ள வாழ்க்கையில் அவர்கள் வளர்ந்து ஒரு ஜீவனை அடைந்து முடிவிலே நித்திய ஜீவனாகிய பரலோகத்தை சுதந்திரிக்க வேண்டும். அந்த நோக்கத்தோடு கூட அவர்கள் அந்த ஏதேன் தோட்டத்தில் வைக்கப்பட்டார்கள் என்று சொல்லி ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்திலே நாம் காண்கிறோம். அவர்கள் நித்திய ஜீவனை அடையும்படியா சர்வத்தில் வளர்வதற்கு ஒரு கனி, குறிப்பிட்ட கனியும், அதிலே அவர்கள் வளர்ந்தால் பிற்பாடு ஜீவ விருட்சம் என்ற ஜீவன்ல வளர்ந்து என்றென்றும் உயிரோடு இருக்கிற, மரணத்தை காணாமல் உயிரோடு இருக்கிற வாழ்க்கைக்காய் ஜீவ விருட்சத்தையும் அந்த தோட்டத்தின் மத்தியில் படைத்தார் என்றும், ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சியின் பிற்பாடு அதை அவர்கள் புசித்து ஜீவனில் வளர்ந்து ஒரு நாள் மரணம் அடையாமல் என்றென்றும் அவர் உயிரோடு இருக்க வேண்டும். அதற்குரிய சகலவற்றையும் அந்த ஏதேன் தோட்டத்தில் அங்கே தேவன் வைத்தார். ஆனால் அந்த ஜீவ விருட்சம் ஜீவன் அடைகிற இடத்துக்கு போக முதல் அவர்கள் சில சோதனைகளுக்கு, சில போராட்டங்களுக்கு அந்த ஆதி தாய் தகப்பன் முகம் கொடுத்தார்கள் என்றும், அந்த சோதனையில் அவர்கள் தோல்வி அடைந்தார்கள், ஜெயிக்க முடியாமல் போனார்கள். ஆனால் அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவர்கள் புசிக்க தகுதியற்றவர்களாய் மாறினார்கள். அவர்கள் முதலாவது புசிப்புக்கு நலமான சகலவற்றையும் புசிக்கிற நேரமே அவர்கள் தோல்வி அடைந்தார்கள். இரண்டாவதாக அவர்கள் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கிற இடத்துக்கு வர வேண்டியிருந்தது. அதிலே வளர்ந்த பிற்பாடு ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து ஜீவனிலே வளர்ந்து ஜீவனிலே பூரணப்பட்டு நித்தியத்துக்கு போற இடத்துக்கு அவர்கள் வர வேண்டியிருந்தது. இந்த நோக்கத்தோடு 3 விதமான காரியத்தை தேவன் ஆகாரத்தை அவர்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்தார் என்று ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறது. ஆனால் முதலாவது அனுபவத்திலே அவர்கள் தோல்வி அடைந்தபடினால் 2வது அனுபவத்துக்கோ 3வது அனுபவத்துக்கோ அவர்கள் கடந்து செல்லவில்லை. அந்த ஜீவ விருட்சம், அந்த ஜீவன் என்பதெல்லாம் அவர்களுக்கு மறுக்கப்பட்டது, இல்லாட்டால் அதற்கு தகுதியற்ற நிலவரத்துக்கு அவர்கள் தள்ளப்பட்டபடினால் அந்த தோட்டத்தை விட்டு அவர்கள் வெளியே கொண்டு வந்து சில பாடுகள், சில கஷ்டங்கள் பட்டு, மாம்சத்தில பாடுபட்டு பாவமில்லாத இடத்துக்கு வந்து தங்களோட பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பவும் அந்த தோட்டத்துக்குள் ஜீவித்து ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து ஜீவன் அடைந்து நித்திய ஜீவனுக்கு போக வேண்டும். இப்படி ஒரு நோக்கத்தோடு தேவன் இறங்கி வந்து அவரிடத்தில் கிரியை செய்ய வந்தார். ஆனாலும் அந்த தேவன் நோக்கம் எதையும் அந்த முதலாவது மனுஷர் விளங்கிக் கொள்ளாதபடியினால் தேவனுக்கு கீழ்ப்படியாமை காட்டி தேவன் விரும்பினத்துக்கு ஏற்ற பதிலை சொல்லி மெய்மனஸ்தாவப்பட்டு மனம் திரும்பி எதையும் செய்யாதபடியினால் அவர்கள் தொடர்ந்தும் அந்த நன்மை அவையிற கனியை புசிக்கவோ ஜீவபட்சத்தின் கனியை புசிக்கவோ ஜீவன் வளரவோ பூர்ணமடையவோ முடியாமல் வெளியே தள்ளப்பட்டார்கள். அதன் பிற்பாடு இவர் எப்படியாவது ஜீவன் அடைய வேணும், மனம் திரும்ப வேணும், அந்த ஜீவன் அடையறதுக்கு வந்து சேர வேணும் என்ற நோக்கத்தோடு தான் அவர்களை தேவன் தமக்கென்று பிரித்து ஆராதிக்க வைத்து ஜெபம் பண்ண வைத்து எப்படியாவது ஒரு ஆராதனை கூடாக, ஒரு பாவம் மன்னிப்பு கூடாக, ஒரு பலி செலுத்துதல் கூடாக அவர்கள் ஜீவன் அடைய வேணும் என்று தேவன் விரும்பினார். அப்படினால்தான் தோட்டத்துக்கு வெளியே ஏதேன் என்ற இடத்திலே அந்த சேத்தின் பரம்பரை வாழ்ந்து கொண்டிருந்தது. அந்த இடத்திலே காயினும் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் ஆபரை கொலை செய்த நிமித்தம் அந்த ஆராதிக்க இடத்தை விட்டு தூரத்துக்கு தள்ளப்பட்டார்கள். அந்த ஆராதித்து மனம் விரும்பி மன்னிப்பு கேட்டு தேவ சமூகத்தை அனுபவித்து அந்த ஜீவன் அடைகிறத அவர்கள் அனுபவிக்க தகுதியற்றவர்களாய் காயினும் ஆதாமையவருடைய பிள்ளைகளும் தூரமாய் போய்விட்டார்கள். அவர்களுக்கு அந்த ஜீவன் நித்திய ஜீவன் கிடைக்கவில்லை. சேத்து மாத்திரம், ஆதாமுடைய குமாரன் சேத்துக்கு மாத்திரம் அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. அவர்கள் அந்த ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே, தோட்டத்தை சுற்றிலும், தோட்டத்துக்கு பக்கத்துல அவர்கள் ஜீவித்துக் கொண்டிருந்தார்கள். மற்றவர்களெல்லாம் தூரமாய் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு தூரமாகினார்கள். கர்த்தரை ஆராதிக்கிற இருந்தது அந்த சேத்தனுடைய சந்ததி. அவர்கள் தான் ஆதியாகமும் 12ஆம் அதிகாரத்தில இருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் சொல்லப்பட்ட ஒரே தேவ மனுஷரை பற்றிய சரித்திரம் அந்த சேத்தனுடைய சந்ததி மாத்திரம்தான். ஏனென்றால்
அவர்கள் அந்த பாடுபட்டு அந்த கஷ்டப்பட்டு தோட்டத்துக்கு வெளியே போய் வேர்வை சிந்தி பிரயாசப்பட்டு அந்த ஏதேனுக்கு கிட்ட தோட்டத்துக்கு கிட்ட வந்து ஆராதித்து கொண்டிருக்கிறவர்களாய் ஜீவிக்க வேணும். நான் சொல்றது நீங்க கொஞ்சம் பேரம் வாசிக்க கவனமா கவனித்துக் கொள்ளுங்க. இந்த நித்திய ஜீவன் என்பது ஒரு அம்மா ஒரு ஐயா மறித்து விட்டார்கள், இல்லாட்டி நான் மறித்து விட்டேன், இல்லாட்டி நீங்கள் மறித்து விட்டார்கள். ஒரு மதகுரு, ஒரு பாஸ்டர், ஒரு பிரதர் வந்து ஒரு ஆராதனை வைத்தார், அம்மா அப்பா பரலோகத்துக்கு போய்விட்டார்கள், நாங்க பரலோகம் போய்விட்டோம், அப்படியான எந்த மூட நம்பிக்கையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். தான் இப்ப சொல்கிறேன் என்னவென்றால், ஆதாமிகள் பாவம் செய்து நித்திய ஜீவனை இழந்தபடியினால் அவர்கள் கர்த்தருடைய சந்நிதியை சமூகத்தை விட்டு தூரம் போனார்கள். காயினுடைய சந்ததி தூரம் போனதென்றால் நித்திய ஜீவனுக்கு அபாத்திரமாய் போனார்கள். அந்த தோட்டத்துக்கு பக்கத்திலே ஏதேலே ஜீவித்தது சேத்தனுடைய பரம்பரை மாத்திரம். அப்படின்னால்தான் 4ஆம் அதிகாரம் கடைசி வசனம் சொல்கிறது, சேத்தனுடைய சந்ததி கர்த்தரை தொழுது கொள்ள ஆரம்பித்தது. இது ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த தாயார் இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்திருக்கிறார்கள். அது நடந்திருந்தால் அவர்கள் அங்கே இளைப்பாறை கொண்டிருப்பார்கள். நீங்களும் நானும் அந்த நித்திய ஜீவனாகிய இயேசு, உண்மையான மெய்த்தவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன் என்று யோவான் சுவிசேஷத்தில் இருக்கிறது. என்னுடைய சர்வத்திலும் இரத்தத்திலும் பங்கெடுக்கிறவருக்கு நித்திய ஜீவன் உண்டாயிருக்கும். அந்த உயிரோடு இருந்து அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து ஜீவன் அடையாதபடியினால் அந்த ஜீவ விருட்சத்துக்கு பதிலாய் கொடுக்கப்பட்டது 2 காரியம். ஒன்று, மோசேயின் பிரமாணம் கொடுக்கப்பட்டது, அதனால் பிழைத்து ஜீவனடைந்து அவர்கள் அந்த புதிய வானத்துக்கு போக வேண்டும். அடுத்ததாக இயேசுக்கு பிற்பாடு இயேசுவான் அந்த ஜீவனுக்குரிய ஜீவ விருட்சமா இருக்கிறார், அவர் ஏற்றுக்கொண்டு ஜீவன் அடைந்து அந்த நித்திய ஜீவனுக்கு போக வேண்டும். இவ்விதமாய் அந்த சந்ததிகள் யாவரும் அந்த ஏதேனுக்கு பக்கத்திலே அந்த சேத்தனுடைய சந்ததியோடு சேர்ந்து ஆராதிக்கிற இடத்தை விட்டு விட்டு தூரமாகி விட்டார்கள். சேத்தின் பரம்பரை மாத்திரம்தான் ஏதேனுக்கு பக்கத்தில் ஆராதித்தார்கள். ஏதேனுக்கு பக்கத்தில், தோட்டத்துக்கு பக்கத்தில் ஆராதித்தார்கள் என்றால் அர்த்தம், நாம் உன்னத வீட்டை சீக்கிரம் சென்று என்னை சேர்ந்திரு. உன்னத வீட்டை சீக்கிரம் சென்று என்னை சேர்ந்திரு. இயேசு ரட்சகரின் வாஞ்சை யாவையும் சேர்த்து விட்டாய். இயேசு ரட்சகரின் வாஞ்சை யாவையும் சேர்த்து விட்டாய்.
உறவினர்கள் உங்களது மரியாதைக்கு முடித்துக் கொள்ளுங்கள். உறவினர்களின் மரியாதை
பங்காய் கிடைத்திடினும் இக்கட்டு துன்பமும் இயேசுவின் சொந்தத்து இங்கே பங்காய் கிடைத்திடினும் ஆனந்தமே பரமானந்தமே இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே கர்த்தாவே நீர் எந்தன் காருண்ய கோட்டையை காரணமின்றி கலங்கினேனே கர்த்தாவே நீர் எந்தன் காருண்ய கோட்டையை காரணமின்றி கலங்கினேனே விசுவாச பேழையில் மேலோகவன் திடமேவி இயேசுக்கான் பிடித்திடுமே விசுவாச பேழையில் மேலோகவன் திடமேவி இயேசுக்கான் பிடித்திடுமே ஆனந்தமே பரமானந்தமே இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே இயேசு அண்ணலை அண்டினோர்க்கானந்தமே என் உள்ளமே உன்னில் சஞ்சலமே வீணாய் கண்ணீரின் பள்ளத்தாக்கல்லோ இது என் உள்ளமே உன்னில் சஞ்சலமே வீணாய் கண்ணீரின் பள்ளத்தாக்கல்லோ இது
கனானுக்குள் ஏழு செல்ல இயேசுவின் மார்பில் நான் ஆனந்திப்பேன். இயேசுவின் மார்பில் நான் ஆனந்திப்பேன். பரம சுகங்களின் இனிய ரசம், பரம சுகங்களின் இனிய ரசம், பரமேசனோடு யான் பானம் செய்வேன். பரமேசனோடு யான் பானம் செய்வேன். பரமபிதா எந்தன் கண்ணில் நின்று, பரமபிதா எந்தன் கண்ணில் நின்று அழுகையின் கண்ணீரை துடைத்திடுவார். அழுகையின் கண்ணீரை துடைத்திடுவார். சத்துரு சேனைகள் அங்கு இல்லை, சத்துரு சேனைகள் அங்கு இல்லை. இயேசுவின் புத்திரர் மாத்திரமே, இயேசுவின் புத்திரர் மாத்திரமே. வாட்டுக்குட்டியின் திருமனைவி, வாட்டுக்குட்டியின் திருமனைவி, சிறப்புடன் இலங்கிடும் தேசமது, சிறப்புடன் இலங்கிடும் தேசமது. கேருபின் சேராவின் பாடிடவே, சீக்கிரம் சென்று அன்போடு சேர்ந்திடு. உன்னத வீட்டை சீக்கிரம் சென்று அன்போடு சேர்ந்திடு. இயேசு ரட்சகரின் வாஞ்சை யாவையும் தீர்த்து விட்டார். இயேசு ரட்சகரின் வாஞ்சை யாவையும் தீர்த்து விட்டார். பள்ளிங்கு நதியின் ஓரங்களில் நான் ஓடியுலாவினேன். பள்ளிங்கு நதியின் ஓரங்களில் நான் ஓடியுலாவினேன். பொன்வீதியில் நானும் நண்பருடனே கவியுடன் அடியெடுப்பேன். பொன்வீதியில் நானும் நண்பருடனே கவியுடன் அடியெடுப்பேன். பேதுரு யோவான் பவுலும் கூட அங்கே ஓய்ந்திருப்பார். பேதுரு யோவான் பவுலும் கூட அங்கே ஓய்ந்திருப்பார். என்னேசரின் வீட்டு மகப்பெரும் இன்பம் ஆனந்தமே. என்னேசரின் வீட்டு மகப்பெரும் இன்பம் ஆனந்தமே. பெட்டியை இறக்கி உள்ளுக்கு போடலாம், வைக்கலாம்.
ஏனென்றால் பிரேத குறைகள் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கலாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கலாகவும் புறப்படுவார்கள். கிறிஸ்துவனுடைய நம்பிக்கை என்னவென்றால் மறித்தவர்கள் இயேசு என்ற வருகையில் எழுந்திருப்பார்கள். இதைத்தான் இங்கே இயேசுவை சொல்லுகிறார். தீமை செய்தவர்கள் ஆக்கினையோடு எழுந்திருப்பார்கள், நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருப்பார்கள். இந்த நன்மை தீமை என்றால் பொதுவாக ஒரு கூட்டத்தார் நன்மை செய்கிறார்கள், ஒரு கூட்டத்தார் தீமை செய்கிறார்கள். மனுஷருள்ள பாவமும் பிரச்சனை இருக்கிறபடினால் நன்மை செய்ய விரும்பினாலும் சிலருக்கு நன்மை செய்ய முடியாமல் போகிறதை நாம் காண்கிறோம். அப்படி இங்கே ஆண்டவர் சொன்னது என்னவென்றால் நன்மை செய்தவர்கள் தீமை செய்தவர்கள் என்னென்றால் யாக்கோபு 1ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. நன்மையான இந்த ஈவும் பூரணமான இந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அப்ப நன்மை செய்தல் என்பது பிதாவாகிய ஜோதிகளின் வெளிச்சத்தின் பிதாவினிடத்தில் நன்மையை பெற்று ஆண்டவர் விரும்புகிற மாதிரி நன்மை என்ற கட்டுப்பாட்டுக்குள்ள பிரமாணத்துக்குள்ள ஜீவிக்கிறவர். தீமை செய்தல் என்பது தீமையை ஒரு நாள் தேவன் செய்ய கடவுள் செய்ய தெரியும். இயேசு சொன்னார், அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். மனுஷரை குறித்து பிசாசு செய்வது. அப்ப தீமை செய்வதால் என்றால் பிசாசு. அப்ப தீமை செய்தல் என்பது பிசாசினால் ஆளுகை செய்யப்பட்டு பிசாசுக்கு அடிமையாகி பாவங்கள், அசுத்தங்கள், பொல்லாப்புகள், சண்டைகள், கொலைவரிகள் இப்படி ஒரு கூட்டம் ஜீவிக்கிறவர்கள் தீமை செய்தவர்கள். நன்மை செய்தல் என்பது நன்மையான தேவனுடைய பிரமாணத்துக்கு கீழ்ப்படி வாழ்க்கையை தீமையிலிருந்து விடுதலாக்கி நன்மை நம்ம ஆண்டோட சத்தியத்துக்கு பயந்து தேவ பயத்தோட நன்மையான தூய்மையான தாழ்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம வாழ்க்கையை முடிப்போம். அப்போது உயிர்த்தெழுதல்ல இந்த தாயார் மட்டுமில்லை, எல்லாரும் உயிர்த்தெழுவார்கள், மறித்து எல்லாரும் உயிர்த்தெழுவார்கள். அதுக்கு சொட்டு கூட்டத்தார் ஒரு கூட்டத்தார் வந்து தீமை செய்தவர்கள் ஆக்கிய அடையும்படி, அதாவது நியாயத்திற்காக எழும்புவார்கள். ஒரு கூட்டத்தார் நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி. அதை நான் உங்களுக்கு சொன்னேன். இந்த ஜீவனை அடைகிறது என்பது அது இயேசுனுடைய கரத்தில் இருக்கிறது. அதற்குரிய வழியைத்தான் சிலுவையில் ஆண்டவர் செய்து முடித்தார். ஆண்டுடைய இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஆண்டுடைய பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு நம்மளை சரிப்படுத்தி நாம் நன்மை செய்கிற பரிசுத்தமாக ஜீவிக்கிற ஒரு பயமுள்ள ஜீவிப்போம். இன்றைக்கு இந்த தாயாருடைய சரத்தை அடக்கம் பண்ணுகிறோம், நாளைக்கு நம்முடைய சரத்தை அடக்கம் பண்ணுவார்கள். நம்ம எல்லாரும் அடக்கம் பண்ணப்படுவோம். நம்மளை படைத்து நமக்கு ஜீவனை கொடுத்த ஆண்டோடைய சத்தம், அந்த கால சத்தம் கேட்கும் பொழுது உயிர்த்தெழும்புவோம். அந்த நேரம் நம்மளை உயிர்த்தெழுதல் அது மகிமையடைந்த சரீரத்தோட பரவத்துக்கு போலதான் அமையட்டும். அதுக்கு இயேசு நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வதாக. இதோ ஒரு ரகசியத்தை எல்லாருக்கும் அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காலம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காலம் தொனிக்கும். அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையை தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே பாதாளமே ஜெயமங்கே, மரணத்தின் பாவத்தின் பெரும் நியாயப்பிரமாணம். ஆனால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நல்ல தகவனே மத்வதிகரம் சுவாமி, இந்த தாயாருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட ரட்சிக்கப்பட்ட இயேசுன்ற பிள்ளையாய் மாறி பாவம் மன்னிக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்கான மோட்சத்துக்கான பரலோகத்துக்கான வாழ்க்கையை கொடுத்த தயவுக்காய் சோத்திரம். இந்த தாயாருடைய முடிவுக்கு அந்த எல்லாருடைய முடிவும் அபிநமா இந்த தாயாரோடும் எங்களுக்கு முன்பாக சென்ற பரிசுத்தவான்களோடும் எங்களுடைய தேவனோடும் இருக்கத்தக்க அவருடைய வாழ்க்கையை மாற்றும்படியாய் ரட்சிக்கும்படியாய் பாவ பொல்லாப்பிலிருந்து விடுதலாக்கும்படியாய் ஆண்டோர் பிள்ளையாய் மாற்றும்படியாக கெஞ்சிரும். என்னுடைய ஆண்டோடைய சத்தத்தை வசனத்தின் சத்தங்கிட்ட எல்லாரையும் சந்தித்து ரட்சித்து ஆசீர்வதியும் எல்லாரையும் தாழ்த்தி ஆண்டோடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வெளிக்கொள்ளும் பிதாவே. பிதாவாகிய தேவனுடைய அன்பும் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பரிசுத்தாவின் அன்பின் ஐக்கியமும் இயேசுதாமையில் வரும் வரைக்கும் நம்ம அனைவரோடும் கூட இருப்பதாக. இப்படி எல்லாரும் மண்ணை போடலாம், மூடலாம். வீட்டவர்கள் சொன்னார்கள், உங்கள் எல்லாரையும் வீட்டுக்கு வந்து ஆகாரம் எடுத்து இளைப்பாறு செல்லும்படி உங்களை தயவாய் வேண்டுகிறார்கள்.
கரத்து மறைந்து வாழ்ந்திடுவேன் என்றும் மறைந்து வாழ்ந்திடுவேன் அறிந்து பேசிடும் இயேசுவின் கரத்து மறைந்து வாழ்ந்திடுவேன் என்றும் மறைந்து வாழ்ந்திடுவேன் எல்லாம் நன்மை கண்டே எனக்கெல்லாம் நன்மை கண்டே எல்லாம் நன்மை கண்டே எனக்கெல்லாம் நன்மை கண்டே கர்த்தர் செய்வதெதுவும் வேண்டும் நன்மை கண்டு அறிந்து ஸ்தோத்தரிப்பேன் கர்த்தர் செய்வதெதுவும் வேண்டும் நன்மை கண்டு அறிந்து ஸ்தோத்தரிப்பேன் பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டதில்லை கர்த்தரை